Hi friends, welcome to akshaya.com. இன்னைக்கு வீடியோவில் பிரெட்டும் அரை கப் தேங்காய் துருவலும் வச்சு நல்ல கிறிஸ்பியான மொறுமொறுன்னு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு பெரிய ஸ்லைஸ் பிரெட்டில் ஒரு 4 ஸ்லைஸ் பிரெட் எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த பிரெட் ஸ்லைஸ் வச்சு சின்னதாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். 4 ஸ்லைஸ் பிரெட்டுமே இது மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டுனா நல்லா நைஸாக அரைபடும். இப்போ இதோட துருவன தேங்காய் ஒரு அரை கப் அளவு சேர்க்குறேன். உங்களுக்கு தேங்காய் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ சேர்த்து இது ரெண்டையும் நல்ல ஒரு 30 செகண்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டும் சேர்த்து ஒரே அளவுக்கு அரைபடணும். பிரெட்டு துண்டுகள் தெரியாத மாதிரி இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், தேங்காயும் பிரெட்டு துண்டும் நல்லாவே அரைபட்டிருக்கு. இப்போ அரைச்ச மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். உங்ககிட்ட வெள்ளை சர்க்கரை இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட வாசனைக்கு ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பொடி, பொடியாக கட் பண்ண நட்ஸ், நான் பாதாம் முந்திரி கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி சேர்க்குறேன். நம்ம சாப்பிட பார்த்து அங்கங்கே கடிபடும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி, நட்ஸ் எல்லாமே எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துட்டு இப்போ இதோட காய்ச்சி ஆறின பால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்குறேங்க. பால் அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பால் சேர்த்திங்கன்னா போதும். நம்ம இதில் ஆல்ரெடி சர்க்கரை சேர்த்துருக்கோம். பால் சேர்த்ததுமே சர்க்கரை மெல்ட் ஆகி கொஞ்சம் லூஸான பதத்துக்கு கிடைக்குங்க. நல்லா இது மாதிரி ஒன்று சேர்த்து நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன உருண்டைகளை உருட்டிக்கலாம். பால் ஷேப்புக்கு இது மாதிரி சின்னதாக உருட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இது மாதிரியே எல்லாத்தையுமே கொஞ்சமாக எடுத்து பால் ஷேப்புக்கு உருட்டி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். இதை செய்யறதுக்கு ரொம்ப நேரமும் எடுக்காது. பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே இது மாதிரி சின்ன பால் ஷேப்புக்கு உருட்டிட்டேன். இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் உருட்டி வச்ச பால்ஸை தேவையான அளவு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது பிரெட்டில் செய்யறதுனால நல்ல மேலே மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இதோட நம்ம சேர்த்த தேங்காய் துருவல், நட்ஸ் எல்லாமே சேர்த்து சாப்பிட பார்த்து நல்ல டேஸ்டியாக இருக்குங்க இந்த ஸ்நாக்ஸு. உள்ள சாஃப்டாகவும் மேலே நல்ல கிறிஸ்பியாகவும் சூப்பரான சுவையில் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். இதில் நம்ம நார்மலாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரையும் சேர்த்துருக்கோம். அதனால் நார்மலான தித்திப்போட ரொம்ப டேஸ்டியாக நல்ல மொறுன்னு கிறிஸ்பியான இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் ஈவினிங் டைமில் டீ காஃபியோடு சர்வ் பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். இப்போ ஈவனாக எல்லாத்தையுமே திருப்பி விட்டு நல்லா செவந்ததும் இதை எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்ல மேலே நல்ல ஒரு கிறிஸ்பினஸோட சூப்பரான சுவையில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. இப்போ இதை எடுத்துட்டு திரும்ப மீதம் உள்ளதையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதிகமாக எண்ணெயும் தேவைப்படாதுங்க, கம்மியான எண்ணெயிலே நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். மீதம் உள்ள பால்ஸையும் இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப சுவையான இந்த ஸ்நாக்ஸை நீங்களும் ஈவினிங் டைமில் இன்றைக்கி செய்து கொடுங்க. பெரியவங்கலேருந்து பிள்ளைங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம அதிகமாக சர்க்கரையும் சேர்க்கலை, அதனால் மீடியமான இனிப்பு சுவையோடு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுவும் எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது மாதிரி வீட்டில் இருக்க சிம்பிளான பொருட்களை வச்சு ஈஸியான ஈவினிங் டைமில் இந்த ஸ்நாக்ஸை டீயோடு சர்வ் பண்ணுங்கள். நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக நம்ம சேர்த்த தேங்காய் துருவல் நட்ஸோட ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.